Hi, hello guys, welcome back to Dan Matthew's Vlogs. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்ன்றது thumbnail-லே பார்த்திருப்பீங்க. சோ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இகுவானா பேபிஸ் அவங்கள தான் வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அன்பாக்ஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குங்கறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. சோ गाइस வாங்க பேசிட்டே இருக்காம டக் டக்னு நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். சோ இதுதான் நமக்கு பேக்கிங் வந்திருக்கு. நமக்கு பெங்களூர்ல இருந்து வந்திருக்குது. சோ உள்ள தான் இகுவானாஸ் இருக்குறாங்க. சரி வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதுதான் நம்மளோட நியூ இகுவானா பேபிஸ். ஸோ ரெண்டுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது. ஸோ பாய்ஸ் வாங்க ரெண்டு பேரையும் வெளியே இருந்து எடுப்போம். கேஜிலேருந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் பார்ப்போம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்டு பர்சன் வெளியே வந்தாச்சு. நல்லா அமைதியெல்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ செம்ம கலரேஷனாக இருக்குது. ஸோ புதுசாக எக்ஸாட்டிக் பெட்ஸ் வளர்க்கணும், ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இகுவானா ட்ரை பண்ணலாம். ஸோ இவங்க வெளியே வந்தாச்சு, இவங்க வெளியே எடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு வரவங்களையும் வெளியே எடுப்போம். ஸோ சூப்பர் அமைதியா இருக்காங்க ரெண்டு பேரும். இவங்க தான் இப்ப நம்ம எடுத்திருக்க இகுவானாஸ், கிரீன் இகுவானாஸ். ஸோ கைஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இகுவானாஸ், ரெப்டைல்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு பெட்டு வளர்க்கணும் அப்படின்னு ஆசையா இருந்துச்சுன்னா ஸோ நம்மளோட ஃபார்ம்லேருந்து கூட எடுத்துக்கலாம். நம்மளோட ஃபார்ம் எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே அதிலே அப்டேட் பண்ணி விட்டுறேன். ப்ளஸ் இந்த இகுவானாஸோட ஃபுல் டீட்டெயில்ஸு, எப்படி வளர்க்குறது, அதோட ஃபீடு எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோ இகுவானா பற்றி நான் ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில் போடுறேன். ஸோ அது யாரெல்லாம் வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்க பேசிக்கான க்ரீனு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது, க்ரீனு, ரெட்டு, ஹைப்பர் க்ரீனு, நார்மல் க்ரீனு, அதேமாதிரி லூட்டினோ, அல்பினோ, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அந்த நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நம்ம அதை பற்றி நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஸ்டே டியூன்ட். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சீக்கிரமாக பார்க்கலாம். ஸோ அண்டில் தட் பை பாய்.